ஹாய் ஹலோ வெல்கம் வணக்கம் நமஸ்தே நமஸ்கார். இன்னைக்கு நம்ம தமிழ் நடுப்புங்கிற சேனல்ல நமக்கு ரொம்பவும் பிடிச்ச வெறும் ஈஸியான பொட்டேட்டோ ஃப்ரை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்ன. ஆண்டி பக்கத்துல உலக்கையெல்லாம் வச்சிருக்க, ஓரா பேசின மண்டல போட்டுருவியோ? வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி சரி சரி, நம்ம டிஷ் பண்ண போலாமா? போலாம். வெரி டேஞ்சரஸ் பிளேஸ் இது, நம்ம டிஷ் பண்ண போலாம். ஓகே வாங்க. ஓ சோ ஆண்டி, ஃபர்ஸ்ட் பொட்டேட்டோ ஃப்ரைக்கு என்ன பண்ணணும்? இது ரெண்டையும் நம்ம இடிச்சுட்டு வந்துடலாம். பூண்டையும் சோம்பையும். பூண்டு தோல் எடுக்க வேணாம், அப்படியே இடிச்சுக்கலாம். 6 பல்லு பூண்டு. ஏதோ என்ன இடிப்பேன்னு பெருசா பேசின. வெயிட் பண்ணு. சேம் ஆன்சர். போட்டு தட்டிவியும். 1/2 ஸ்பூன் சோம்பு. இது உலக்கையில் போட்டு நங்கு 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 உலக்கம். இப்போ இது நம்ம இடிச்சாச்சு. ரொம்ப பேஸ்ட் மாதிரிலாம் வேணும், இந்த மாதிரி குறை குறைன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும். பூண்டு தோலோடு இடிங்க, அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். பொட்டேட்டோ ஃப்ரை செய்ய போலாம். 2 ஸ்பூன் ஆயில். இன்னும் லைட்ல எரியுது. ஃபிளாஷ் தான் போட்டிருக்கேன், நீ போடு. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம கடவுள் பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டையும் கலந்து வச்சிருக்கேன் நான், அதை போட்டுக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கொஞ்சம். நெக்ஸ்ட் நம்ம இடிச்சு வச்சிருக்கோம்ல பூண்டு சோம்பும், அதை சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சூப்பரா இருக்கும். நிறைய பேர் உருளைக்கிழங்கு வெங்காயம் சேர்க்க மாட்டீங்க, ஆனா அது டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா கொஞ்சம் வதக்கிக்கலாம். எல்லாருக்குமே பேசிக்காக பொட்டேட்டோ பண்ண தெரியும், நமக்கு சாப்பிடவும் ரொம்ப பிடிக்கும். யாருமே பொட்டேட்டோ ஹேட் பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஆனியன்லாம் போட்டு டிஃப்ரெண்டா ரெசிபி பண்ணி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். இப்படி ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நாங்கள் ரவுண்டா கட் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ரவுண்டா கட் பண்ணி வச்சிருக்கோம். சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இப்போ லைட்டா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மஞ்சள் போட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இது குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அப்பதான் கொஞ்சம் வெந்திருக்கும். 5 நிமிஷத்துல ஓரளவுக்கு 3/4 பதத்துக்கு குக் ஆயிருக்கும். இப்போ நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இதுல 1 ஸ்பூன் சில்லி பவுடர் வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்க. சில்லி பவுடர், மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்ன ஆண்டி, ஃபைனலி பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு போல. ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் நல்லா ரோஸ்டா வேணும்னா நீங்க இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வச்சுக்கலாம். பொட்டேட்டோ ஃப்ரை பாத்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ்க்குலாம் பெர்ஃபெக்ட் காம்போ. இது நீங்க வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷா ஷூரா ட்ரை பண்ணலாம், நல்லா இருக்கும். ஓகே, நாங்க உங்களுக்கு வேற பவுல்ல ஷிஃப்ட் பண்ணிட்டு காமிக்கிறோம். ஃபைனலி பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நான் கர்ட் ரைஸோட வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போறேன். நீங்களும் ஷூரா ட்ரை பண்ணுங்க. உண்மையிலே நாங்க பண்ண பொட்டேட்டோ ஃப்ரை வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தமிழ் நடுப்புங்கிற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நாங்க உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறோம். Until then, bye from Nini Sisters. Bye bye, see you, have a nice day.